பிரியாணி டேஸ்ட்டில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? இன்றைக்கி சீரக சம்பா ரைஸில் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரை வச்சு அதில் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய். இப்போ இதில் பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, கடற்பாசி, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு உங்களோட இஷ்டம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. இது நம்ம காரத்துக்கு மசாலாஸ் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நல்லா ரோஸ்மெல் பொருளை வதக்குனதுக்கப்புறம் நான் வீட்டில் அரைச்ச பிரியாணி பொடி ஒரு 1 டீஸ்பூன் அளவு நான் அதோட சேர்த்துருக்கேன். இந்த உலக்கில் 1.5 உலக்கு நான் அரிசி எடுத்துக்கிட்டதுனால இதுக்கு நான் 2.5 உலக்கு அளவு தேங்காய் பால் சேர்க்கணும். நான் 1.5 உலக்கு தேங்காய் பாலும் 1 உலக்கு தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான உப்பையும் இதோட சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்க ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வைங்க அரிசியை. ஊற வச்ச அரிசியும் இதோட போட்டு ஒரு விசில் விட்டு மட்டும் இறக்குனிங்கன்னா ரொம்ப சுவையான பிரியாணி டேஸ்ட்டில் தேங்காய் பால் சாதம் ரெடி.